Hi hello friends, welcome back to our channel. இந்த வீடியோ பாத்தீங்கன்னா ஃபிஷஸ் வந்திருக்கு. ஃபிஷஸ்ல பாத்தீங்கன்னா லாட்டா ஸ்டாக் வந்திருக்கு. ஒரு 2 பாக்ஸ் ஃபுல்லா ஃபிஷஸ் வந்திருக்கு. ஸோ ஸ்டாக் பார்த்தீங்கன்னா இந்த டைம் இது மட்டும் தான் எடுப்போம். நெக்ஸ்ட் வீக் ஃபுல்லாக லீவு நான் உங்களுக்கு அப்டேட் பண்ணுறேன். ஸோ கொரியர் எதுவுமே இல்லை நெக்ஸ்ட் வீக்கில். தேவைப்படுறீங்க ஷாப் வந்து மட்டும் வாங்கிக்கோங்க. இப்போ என்னென்ன ஸ்டாக் வந்து பார்க்கலாம். குயிக்காக லாட்டாக நிறைய ஸ்டாக் எடுத்துருக்கோம். ஃபஸ்ட்டு பார்த்தீங்கன்னா இம்போர்ட் ஃப்ளவரான் எடுத்துருக்கோம். ஸோ ரெட் ட்ராகனில் இம்போர்ட் ஃப்ளவரான் கேட்டிருந்தாங்க. ஸோ அது ஆர்டர் பேஸில் எடுத்துருக்கோம் லோக்கலில். ஸோ அதெல்லாம் பார்த்தீங்கன்னா இதெல்லாம் வந்து டம்போ இயர் பீட்டாஸ். ஸோ பீட்டாஸ்லேயே பார்த்தீங்கன்னா டம்போ இயர் கேட்டிருந்தீங்க நிறைய பேர். இது டம்போ இயர் ஃபீமேலு. ப்ரைஸ் ரொம்ப கம்மி. ஒரு பீஸே 40 ரூபா. 5 பீஸ் எடுத்தீங்கன்னா ஒரு பீஸ் 30 ரூபா அந்த மாதிரி தான் வரும். ஸோ அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா கப்பீஸு. ஸோ இதில் பார்த்தீங்கன்னா பர்பிள் பெரி கப்பீஸ் இருக்குது. நான் உங்களுக்கு எல்லாமே அப்டேட் பண்ணுறேன் டேங்கில் விட்டுட்டு. ஸோ அதுக்கப்புறம் இது ஒயிட் டெக்ஸ்டிடோ, எல்லோ டெக்ஸ்டிடோ அந்த மாதிரி டெக்ஸ்டிடோ வெரைட்டிஸ் இருக்குது. ஸோ அதுக்கப்புறம் ஃபீமேல் பீட்டா சின்ன சைஸ் இருக்குது. ஒரு பீஸே பார்த்தீங்கன்னா வெறும் 5 ரூபா. ஸோ அந்த சைஸு மினிமம் 10 பீஸ் எடுத்தீங்கன்னா இந்த ப்ரைஸ் தான். ஒரு பீஸ் 5 ரூபாய்க்கு கிடைக்கும். 10 பீஸ் எடுக்கிறோம். ஸோ அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா விடோ ட்ரெஸ் வந்துருக்கு ஒயிட் கலரு. ஸோ இதெல்லாம் லாட்டாக ஃபீடிங்க்கு ஏதாவது பெரிய சைஸ் ஃபிஷ் வச்சுருக்கீங்க, ஃபீடிங் தேவைப்படுதுன்னா வாங்கிக்கோங்க. பீஸே உங்களுக்கு 5 ரூபா அந்த மாதிரி தான் வரும். ஒயிட் கலர் பெரிய டெட்ராவே 5 ரூபா தான் வரும். ஸோ இது லாட்டாக எடுத்திங்கன்னா முன்னாடியே சொல்லி வச்சுக்கிங்க ப்ரைஸ் ரொம்ப கம்மியாக வரும். ஆனால் உங்களுக்கு கொரியர் சார்ஜஸ் ஒரு 100-150 பீஸ் எடுத்தீங்க கொரியர் அதிகமாக வரும். ஸோ வேணுங்கிறீங்க நேரில் வந்து கூட வாங்கிக்கோங்க, இல்லை பஸ்ஸில் வாங்கிக்கோங்க. ஸோ அதுக்கப்புறம் கலர் டெட்ரா க்ரீனும் எல்லோ மட்டும் 2 பீஸ் மட்டும் 2 கலர் மட்டும் எடுத்துருக்கோம். மற்ற கலர்ஸ் எல்லாமே நம்மள்ட்ட நிறைய ஸ்டாக் இருக்குது. ஸோ அதனால் இதில் எடுத்துருக்கோம். மொத்தமாக ஒரு 200 பீஸ் மேலே இருக்கும் கலர் டெட்ராஸு. தேவைப்படுறீங்க அதுவும் ஆர்டர் கொடுத்து வாங்கிக்கோங்க. ஸோ அதெல்லாம் பார்த்தீங்கன்னா பீட்டாஸ் வந்துருக்கு. ஸோ பீட்டாஸ் ஃபீமேலில் இம்போர்ட் எக்கோட நிறைய பேர் கேட்டிருந்தீங்க. ஸோ இது ஃபுல்லாக எக்கோடு வந்துருக்கு. ஒரு பீஸ் பார்த்தீங்கன்னா 100 வரும். ஏன்னு பார்த்தீங்கன்னா ரொம்ப ரொம்ப பெரிய சைஸு. நீங்கள் எடுத்துகிட்டு போய் 2 days 3 daysலேயே ப்ரீடிங் பண்ணலாம். ஸோ அந்தளவுக்கு மேல் ரெடியாக இருந்துச்சு அப்படின்னா நீங்கள் 2 daysலேயே ப்ரீடிங் பண்ணலாம். அந்த சைஸில் எடுத்துருக்கோம். எல்லாமே எக்கோட தான் இருக்குது. தேவைப்படுறீங்க வாங்கிக்கோங்க. ஸோ இதுவும் ஸ்டாக் இருக்குது. ஸோ அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா இதில் இருக்கிறது சக்கர்ஸ். ஸோ சக்கர் பார்த்தீங்கன்னா நீங்கள் இப்போ சக்கர் கேட்பீங்களா? ஸோ அந்த டைப்பில் அல்பினோ சக்கர்னு சொல்லுவாங்க. ஸோ அது வந்துருக்கு. ஸோ நார்மலாக பிளாக் சக்கர் மட்டும் தான் பார்த்துருப்பீங்க. ஸோ இது அல்பினோ சக்கர் பார்க்குறதுக்கு ரொம்ப யூனிக்காக இருக்குது. ஒரு 6 பீஸ் மட்டும் தனிக்கவே எடுத்துருக்கோம். ஒரு பீஸ் வந்து 100 ரூபா வரும். சைஸ் ரொம்ப பெருசு. சைஸ் பார்த்தீங்கன்னா ஒரு 5 இன்ச்சு 6 இன்ச்சு அது மாதிரி பெரிய சைஸு. நீங்கள் அரowna ஃபிஷ் வச்சுருக்கீங்க, இல்லை பெரிய பெரிய ஃபிஷ் வச்சுருக்கீங்க, அந்த டேங்க்கில் க்ளீன் பண்ணணும், ஆர்கே க்ளீன் பண்ணணும், இந்த மாதிரி ஃபிஷ் வச்சுக்கோங்க. பார்க்குறப்போ அழகாக இருக்கும். நான் உங்களுக்கு டேங்க்கில் விட்டு ஷோ பண்ணி காட்டுறப்போ உங்களுக்கே தெரியும். ஸோ இது ஃபுல்லாக ஒரு பாக்ஸில் வந்துருக்கு. இன்னொரு பாக்ஸில் என்னென்ன இருக்குன்னு ஓப்பன் பண்ணி பார்க்கலாம். ஓகே ஃப்ரெண்ட்ஸ், இது அடுத்த பாக்ஸு. ஸோ இதில் என்னென்ன வந்துட்டு பார்க்கலாம். ஸோ இதில் பார்த்தீங்கன்னா பீட்டாஸ் வெரைட்டிஸ் நிறைய எடுத்துருக்கோம் மொத்தத்தில். ஸோ பீட்டாஸ் மட்டும் ஒரு 40-50 பீஸ் இருக்குன்னு நினைக்கிறேன். உங்களுக்கு அப்டேட் பண்ணுறேன். ஸோ சின்ன பீட்டாஸ் ஃபீமேல் பீட்டாஸ் சேர்த்துனா 150 பக்கம் வரும். ஸோ உங்களுக்கு அப்டேட் பண்ணுறேன். தேவைப்படுறது நீங்கள் ஆர்டர் கொடுத்து வாங்கிக்கலாம். ஸோ இது ஃபுல்லாக பார்த்தீங்கன்னா பீட்டாஸ் தான். ஸோ அதில் பார்த்துருப்பீங்க. ஸோ அது இம்போர்ட்டில் ஃபீமேல் பார்த்துருப்பீங்க. இது ஃபுல்லாக மேலு நல்ல பெரிய பெரிய சைஸ் வந்துருக்கு. ஸோ அது இல்லாமல் க்ரௌண்ட் டேல்ஸ் நிறைய எடுத்துருக்கோம். ஒரு 10 பீஸ் க்ரௌண்ட் டேல் எடுத்துருக்கோம். ஸோ எல்லாமே ஆஃபர் ப்ரைஸில் கொடுக்க போகிறோம். தேவைப்படுறீங்க பார்த்து வாங்கிக்கோங்க. ஸோ இது ஃபுல்லாக பார்த்தீங்கன்னா இன்றைக்கி நைட்டுக்குள்ளே எல்லா அப்டேட்டும் வந்துடும். மண்டே தான் லாஸ்ட் ஷிப்பிங்கே நாளைக்கு. ஸோ அதுக்கப்புறம் ஷிப்பிங்கே இல்லை. ஒரு 1 வீக் அப்புறம் அடுத்த மண்டே தான் ஷிப்பிங் வரும். அதனால் நாளைக்கே முடிஞ்ச வரைக்கும் ஆர்டர் கொடுத்து வாங்கிக்கோங்க. இது எல்லாமே குரூப்பில் அப்டேட் பண்ணுறேன். தேவைப்படுறீங்க வாங்கிக்கோங்க. லாட் ஆஃப் கலெக்ஷன் வந்துருக்கு. ஸோ அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா க்ரீன் டெட்ராஸு, அதுக்கப்புறம் ரெட் டைகர், க்ரீன் டைகர் அதெல்லாம் வந்துருக்கு. ஸோ அதுக்கப்புறம் பிளட் பாக்ஸ் எடுத்துருக்கோம். நம்ம யூஸுக்காகவும் சேல்ஸ் பண்ணுறப்ப எடுத்துருக்கோம். ஸோ அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா பாக்கு பிரானா எடுத்துருக்கோம். இது ஃபுல்லாக பாக்கு பிரானா. ஸோ இது ஸ்டாக் வந்துருக்கு. ஸோ அதுக்கப்புறம் டின் ஃபாயில் பெரிய சைஸு. ஸோ கஸ்டமர் கேட்டிருந்தாங்க. ஸோ அதனால் டின் ஃபாயிலே பெரிய சைஸ் எடுத்துருக்கோம். ஸோ அது உங்களுக்கு தேவையான பார்த்து வாங்கிக்கலாம். ஸோ அதுக்கப்புறம் அரowna வந்துருக்கு, சில்வர் அரowna. ஸோ இது வெறும் 1000 ரூபா தான். ஸோ இதெல்லாம் பிளட் பாக்ஸ் ஃப்ரீயாக கொடுத்துருவோம். நிறைய பேர் வாங்கிட்டீங்க. ஸோ அடுத்த நாளே சேல்ஸ் ஆயிடுச்சு. ஸோ அதே மாதிரி மறுபடியும் ஆர்டர் கொடுத்துருக்கேன். ஸோ வேணும் வரைக்கும் பார்த்து புக் பண்ணிக்கோங்க. இது வாங்கிட்டீங்கன்னா பிளட் பாக்ஸ் ஃப்ரீயாக வந்துடும். அது யூஸ் பண்ணுறதுக்கு. ஸோ ஃபிஷ்ஷும் வந்துடும். வெறும் 1000 ரூபீஸுக்கு சில்வர் அரowna. ஸோ வேணும் வரைக்கும் பார்த்து வாங்கிக்கோங்க. அதுக்கப்புறம் கோல்டு எடுத்துருக்கோம். ஸோ சின்ன சைஸ் கோல்டு 10 ரூபா சைஸ் கோல்டு எடுத்துருக்கோம். ஸோ இது யாருக்கா தேவைனாலும் பார்த்து வாங்கிக்கோங்க. ஸோ அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா கோயிக்கார்ப் எடுத்துருக்கோம். ஸோ பேரே உங்களுக்கு 30 ரூபா அந்த மாதிரி வரும். சைஸ் ரொம்ப பெருசாக இருக்கும். ஒரு 3 இன்ச்சு 2.5 இன்ச்சஸ் மேலே தான் இருக்கும். பேரே உங்களுக்கு 30 ரூபாய்க்கு கிடைக்கும். ஸோ இதுக்கு எல்லாமே ஷிப்பிங் இருக்குது. நிறைய கலெக்ஷன்ஸ் இருக்குது. ஸோ இது எல்லாமே டேங்க் ஷிப் பண்ணிவிட்டு ஒன்றே எல்லாம் உங்களுக்கு ரேட்டோட அப்டேட் பண்ணுறேன். தேவைப்படுறீங்க ஆர்டர் கொடுத்து வாங்கிக்கோங்க. ஸோ மறுபடியும் சொல்கிறேன், நாளைக்கு மட்டும் தான் லாஸ்ட் ஷிப்பிங்க. வேணும் வரைக்கும் நாளைக்குள்ள ஆர்டர் கொடுத்து வாங்கிக்கலாம். ஓகே ஃப்ரெண்ட்ஸ், ஃபிஷஸோட ஸ்டாக்கை பார்க்கலாம். ஸோ ஃபஸ்ட்டு பார்த்தீங்கன்னா டெட்ராஸு. ஸோ டெட்ராஸ் பார்த்தீங்கன்னா நம்மள்ட்ட எப்போவுமே லாட்டாக ஸ்டாக் இருக்கும். இன்றைக்கி பார்த்தீங்கன்னா ஒரு 300க்கு மேலே இருக்குது ஸ்டாக்கு. தேவைப்படுறீங்க ஆர்டர் கொடுத்து வாங்கிக்கோங்க. இதில் ஒயிட் கலர் இருக்குது. ஒயிட் கலரில் வெறும் பீஸ் 5 ரூபா தான். வேணுங்கிறீங்க லாட்டாக வேணும் லாட்டாக கூட வாங்கிக்கோங்க. மற்ற கலர்ஸ் எல்லாமே பேர் 40 ரூபா. பெரிய சைஸாகவே இருக்குது. உங்களுக்கு சைஸ் பார்த்தீங்கன்னா நல்ல பெரிய சைஸு. தேவைப்படுறீங்க வாங்கிக்கோங்க. ஸோ இம்போர்ட் ஃப்ளவரான் போட்டிருந்தோம்ல அது இதுதான். ஸோ இது வந்து சேல்ஸுக்கு இல்லை. ஸோ மற்ற எல்லாமே உங்களுக்கு அப்டேட் பண்ணுறேன். இதில் பார்த்தீங்கன்னா ஜீப்ராஸ் இருக்குது. இதில் கப்பீஸ் இருக்குது. கப்பீஸில் ஃபீமேல் மட்டும்தான் இருக்குது. இதில் ஜீப்ராஸ் இருக்குது. பிரேஸ் கலர் இருக்குது. பிங்க் கலர் வேணால் பிங்க் கலர் இருக்குது. இதெல்லாம் பர்பிள் பெரி. ஸோ பர்பிள் பெரி வேணாலும் நீங்கள் வாங்கிக்கலாம். ஸோ
ஸோ தேவைப்படுறீங்க ஆர்டர் கொடுத்து வாங்கிக்கோங்க. இதெல்லாம் பர்பிள் பெரி பேரே உங்களுக்கு 50 ரூபா வரும். இதில் 10 பேர் எடுத்திங்கன்னா ப்ரைஸ் கம்மியாகும். ஏஞ்சல் பெரிய சைஸ் இருக்குது. ஸோ பேர் 80 ரூபா வரும். இது எல்லாமே பார்த்தீங்கன்னா முடிஞ்ச வரைக்கும் இன்றைக்குள்ள ஆர்டர் கொடுத்துக்கோங்க. இன்றைக்கி தான் லாஸ்ட் ஷிப்மெண்ட். ஸோ அதுக்கப்புறம் டம்போ இயர் பீட்டாஸ் இருக்குது. ஃபீமேல்ஸ் எல்லாமே டம்போ இயர். இதெல்லாம் 5 பீஸ் எடுத்திங்கன்னா 150 ரூபா அந்த மாதிரி தான் வரும். ஸோ வேணுங்கிறீங்க 5 பீஸ் வாங்கிக்கோங்க. டம்போ இயரில் ரேட் அதிகமாக வரும். ஸோ ஒரு பீஸே 60 ரூபா 70 ரூபா சொல்லுவாங்க. நம்மள்ட்ட 5 பீஸ் எடுத்திங்கன்னா 150 ரூபா தான் வரும். ஸோ அதுக்கப்புறம் கப்பீஸில் ஒயிட் டெக்ஸிடோ அந்த மாதிரி நல்ல பியூர் ஒயிட் கலரில் வர்றது எல்லாமே இருக்குது. டெக்ஸ்டோலே பார்த்தீங்கன்னா ஒன்று இந்த மாதிரி ஒயிட்டாக கிடைக்கும். தேவைப்படுறீங்க வாங்கிக்கோங்க. பேர் உங்களுக்கு 60 ரூபா வரும். ஸோ 5 பேரில் எடுத்திங்கன்னா உங்களுக்கு ஒரு பேருக்கு 10 ரூபா கம்மியாகும். அதுக்கப்புறம் 5 ரூபா மாலிஸில் கொஞ்சம் ஸ்டாக் இருக்குது. தேவைப்படுறீங்க வாங்கிக்கோங்க. அதுக்கப்புறம் க்ரீன் டைகர் பார்ப்பு ரெட் டைகர் பார்ப்பு இருக்குது. தேவைப்படுறீங்க இது வாங்கிக்கோங்க. ஸோ இதெல்லாம் பேர் 60 ரூபா வரும். அதுக்கப்புறம் பேரட் இருக்குது. ஸோ ரெட்டையில் எல்லாம் புக்கிங் ஆகிடுச்சு. ஃப்ளவரான் ஃப்ரை இருக்குது. ஸோ நீங்கள் அதை பார்த்தீங்களா ஃப்ளவரான் இம்போர்ட் அந்தளவுக்கு குவாலிட்டியாக வரும். ஸோ வளர்த்துனவங்க நம்மளுக்கு அப்டேட் பண்ணியிருப்பாங்க. நீங்கள் அதில் பார்த்தீங்கன்னா தெரிஞ்சிருக்கும். ஸோ பீஸ் வெறும் 40 ரூபா தான் ஃப்ளவரான் ஃப்ரைஸ். ஆனால் குவாலிட்டி சூப்பராக இருக்கும். ஸோ அதுக்கப்புறம் மிக்சடு பீஸு பேரே உங்களுக்கு 30 ரூபா அந்த மாதிரி கிடைக்கும். ஸோ அதுக்கப்புறம் ஆஸ்கார் ஒரே ஒரு இம்போர்ட் ஆஸ்கார் இருக்குது. அல்பினோ டைகர் ஆஸ்காரில் தேவைப்படுறீங்க வாங்கிக்கோங்க. 150 ரூபா மட்டும்தான். ஸோ இதெல்லாமே ஒயிட் எட்ரா பீஸ் 5 ரூபா. ஸோ மினிமம் குவான்டிட்டி எடுக்கணும். அப்போ தான் ஷிப்பிங் இருக்குது. ஸோ இதெல்லாம் 10 ரூபா கோல்டு கொஞ்சம் ஸ்டாக் இருக்குது. அதுக்கப்புறம் வந்து டின் ஃபைல் பெரிய சைஸ் இருக்குது. ஸோ இதில் மேலே அப்படியே பார்த்தீங்கன்னா மாலிஸ் இது எல்லாமே நிறைய ஸ்டாக் இருக்குது. ஸோ அதுக்கப்புறம் செனகல்ஸ் இருக்குது. தேவைப்படுறீங்க வாங்கிக்கோங்க. செனகல் பீஸே 200 ரூபா தான். ஸோ இது ஃபுல்லாக செனகல். ஸோ அப்டேட்ஸ் பார்த்தீங்கன்னா இதுதான் லாஸ்ட் அப்டேட்டு. இது தேவைப்படுறீங்க கொஞ்சம் குயிக்காக பார்த்து ஆர்டர் கொடுத்து வாங்கிக்கோங்க. பீட்டாஸ் நிறைய இருக்குது. ஸோ ஒன் பை ஒன்னாக பார்க்கலாம். இதான் க்ரௌன் டெயிலு பீஸே வெறும் 80 ரூபா க்ரௌன் டெயிலு. ஸோ தேவைப்படுறீங்க வாங்கிக்கோங்க. இன்றைக்கி புக் பண்ணுறவங்களுக்கு மட்டும்தான் இந்த ப்ரைஸில் வரும். ஸோ அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா இது ஃபுல் மூன்ஸ் எல்லாமே பீஸ் 100 ரூபா. ஸோ டபுள் டெயில் வந்திருக்கு. டபுள் டெயில் எல்லாமே பீஸ் 130 ரூபா. டம்போ இயர் இருக்குது. ஸோ எல்லாமே டம்போ இயர் உங்களுக்கு பார்த்தீங்கன்னா தெரியும். இது எல்லாமே 130 ரூபா பீஸு. ஸோ இதெல்லாம் 200 ரூபா வரைக்கும் வரும். ஸோ நம்ம ஆஃபர் ப்ரைஸில் போட்டிருக்கோம் 130 ரூபா. ஸோ இந்த க்ரௌன் டெயிலை பாருங்கள் வெறும் 80 ரூபா தான். ஸோ பின்னாடி இருக்குது க்ரௌன் டெயிலு. ஸோ இதெல்லாமே பீஸ் வெறும் 80 ரூபா. தேவைப்படுறீங்க வாங்கிக்கோங்க. இம்போர்ட்டில் ப்ரீடிங் சைஸில் ஃபீமேல் இருக்குது 100 ரூபா இது. ஸோ இன்றைக்கி வாங்குறவங்களுக்கு 90 ரூபா. ரொம்ப பெருசு இது. எக்கோடு இருக்குது. ஸோ அதுக்கப்புறம் அதுலேயும் உங்களுக்கு சின்ன சைஸ் ஃபீமேல் வேணும். ஒரு 10 பீஸ் வேணும்னா ஒரு பீஸ் 5 ரூபாய்க்கு கிடைக்கும். தேவைப்படுறீங்க முன்னாடியே சொல்லி வாங்கிக்கோங்க. ஸோ இது ஃபுல்லாக நிறைய ஸ்டாக் இருக்குது. ஸோ இதில் ஏதாவது பீட்டாஸ் தேவை அப்படின்னா நீங்கள் ஸ்க்ரீன்ஷாட் எடுத்து வச்சுக்கலாம். ஸோ இது இருக்கிற க்ரௌன் டெயில் எல்லாமே பார்த்தீங்கன்னா 80 ரூபா. ஸோ இதெல்லாம் ஃபுல் மூணு மாதிரி பிங்க் கலரு. ஸோ ரெட் கலர் க்ரௌன் டெயில் ஃபீமேல் இம்போர்ட் எல்லாமே எக்கோடு இருக்குது. ஸோ அதுக்கு மேட்சான மேல்ஸும் இருக்குது. தேவைப்படுறீங்க வாங்கிக்கோங்க. நிறைய ஸ்டாக் இருக்குது. ஸோ மொத்தமாக ஒரு 30-40 எடுத்தோம். ஸோ அதில் நிறைய நான் ஷாப்லேயே சேல் ஆயிடுச்சு. ஸோ மீதி இருக்கிறதெல்லாம் உங்களுக்கு அப்டேட் பண்ணியிருக்கேன். ஸோ அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா இதில் இருக்கிறது எல்லாமே ஷார்க்கு. இது தேவைனாலும் வாங்கிக்கலாம். இதில் கொய்கார்ப்பு கோல்டு இதெல்லாமே கொஞ்சம் ஸ்டாக் இருக்குது. ஸோ இதெல்லாம் பார்த்தீங்கன்னா பிளட் டாப்ஸ் இருந்துச்சு. அது எல்லாமே புக்கிங் ஆயிடுச்சு. ஸோ அல்பினோ சக்கர் வந்துருச்சு. கோல்டன் சக்கர்னு சொல்லுவாங்களே. ஸோ அது இருக்குது. ஸோ தேவைப்படுறீங்க வாங்கிக்கோங்க. சக்கர்லேயே கொஞ்சம் யூனிக்காக வேணும் அப்படின்னா இது வாங்கிக்கலாம். சைஸ் ரொம்ப பெருசு. அரௌனா டேங்க் இந்த மாதிரி பெரிய பெரிய கேட் ஃபிஷ் டேங்க்ல விறக்கு யூஸ்ஃபுல்லாக இருக்கும். சின்னதெல்லாம் விட்டிங்கன்னா சாப்பிட்ரும். இந்த மாதிரி சைஸில் விட்டிங்கன்னா ஒன்றுமே பண்ணாது. ஸோ இது பீஸே பார்த்தீங்கன்னா 100 ரூபாய்க்கு கிடைக்கும். தேவைப்படுறீங்க வாங்கிக்கோங்க. சைஸ் ஒரு 4 இன்ச்சுக்கு மேலே 5 இன்ச் அந்த மாதிரி இருக்கும். ஸோ ஆல்மோஸ்ட் எல்லாமே அப்டேட் பண்ணிவிட்டேன். ஏதாவது தேவை அப்படின்னா ஸ்க்ரீனில் நம்பர் ஷோ பண்ணுறேன். அதில் பார்த்து ஆர்டர் கொடுத்து வாங்கிக்கோங்க. ஸோ ரெயின்போ ஷார்க்கும் அவைலபிள் இருக்குது. ஸோ இதெல்லாம் பாக்கு பிரான ஒரு டேங்க்கில் இருக்குது. ஸோ அது வேணாலும் வாங்கிக்கோங்க. மோஸ்ட்லி எல்லாமே அப்டேட் பண்ணிவிட்டு ரேட்டோட சொல்லிவிட்டு தேவைப்படுறீங்க ஸ்க்ரீனில் நம்பர் கான்டாக்ட் பண்ணி சீக்கிரமாக வாங்கிக்கோங்க.